Hi friends, welcome to RK Creation. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா பேப்பர் ஃபோல்டிங் தான் பார்க்க போறோம். ஒரு கோல்ட் ஃபின்ச் பேர்ட் வந்து ஒரு ஸ்கொயர் A4 ஷீட் பேப்பர்ல செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. RK Creation சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ளஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டக்குனு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு RK கிரியேஷன்ஸ். இன்றைக்கி வீடியோவில் ராம் வந்து பேப்பர் ஃபோல்டிங்கில் ஒரு பேர்ட் பண்ண போகிறான். அதை எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம் வாங்க.